வணக்கம் அன்பு நேயர்களே, எல்லோரும் எப்பொழுதும் போல உற்சாகத்தோடும் சௌக்கியமாகவும் தான் இருக்கீங்க. நானும் எப்பொழுதும் போல உற்சாகத்தோடும் சுறுசுறுப்பாகவும் சௌக்கியமாகவும் இருக்கிறேன். இன்றைக்கு ஒரு கவிதை உங்களோடு பகிரணும்னு ஆசைப்படுறேன். இந்த கவிதை கணவன் மனைவியின் அன்பு, காதல் இவற்றை மையமாக கொண்டு எழுதப்பட்டது. இளமையில் காதல் அது ஒரு வகையா இருந்தாலும், முதுமையில் இருக்கின்ற காதல் அது காலம் தொட்டு உங்களோடு புரிதலோடு சேர்ந்து வரும் பொழுது அந்த காதலிலும் ஒரு தனி சுவை இருக்கத்தான் செய்யும். ஆண்களுக்கு பொதுவாக தன் மனைவியை உயர்த்தி பேசியோ இல்லை அன்பை வெளிப்படுத்தவோ தெரியாது. ஆனால் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அவ்வப்போது ஓரிரு வார்த்தை தன் மனைவியை பற்றி பேசுவது உண்டு. அப்படி ஒரு வயதான தம்பதியினரின் வாழ்க்கையை பற்றிய கவிதையை தான் நான் இப்போ உங்களோட பகிர போகிறேன். கணவன் தன் மனைவியின் அன்பையும் தியாகத்தையும் கூறும்படியாக இந்த கவிதையை நான் எழுதியிருக்கேன். நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே இது பிடிக்கும்னு நம்புகிறேன். வாங்க கவிதைக்குள்ளே போகலாம். உன்னை கைப்பிடிச்ச நாள் முதலாக என் கால் தடத்தை பின்தொடர்ந்த, கட்டிக்கிட்ட கடமைக்காக என் கஷ்டத்தையும் நீ சுமந்த, எத்தனை தான் சுமந்தாலும் எள்ளளவும் காட்டிக்கல, என் எண்ணம் போல வாழ்ந்தவளே இன்னும் கூட என்ன கோச்சிக்கல. உன் கையால் பொங்கி போட்ட வெள்ள சோறும் சக்கரை பொங்கலடி, என் கடைசி வர துணை இருந்தா இந்த வாழ்க்கை எனக்கு ஸ்வர்க்கமடி. பெத்த புள்ளையெல்லாம் ரெக்க முளைச்சி பறந்துடுச்சு, பாசம் வச்ச என் பொஞ்சாதி என் பாதத்தடத்தில் கிடந்துருச்சு. கோணி துணி கட்டினாலும் ராணியாத்தான் தெரிகிற, நீ கோவப்பட்டு பார்த்ததில்ல என் நினப்புலத்தான் நான் தெரிகிறேன். கோணி துணி கட்டினாலும் ராணியாத்தான் நீ தெரிகிற, நீ கோவப்பட்டு பார்த்ததில்ல உன் நினப்புலத்தான் நான் தெரிகிறேன். வாட்டத்திலும் சேர்ந்திருந்தோம், போவையிலும் சேர்ந்திருப்போம், என்னோட மகராசி உன்னால நான் சுகவாசி. நீ இல்லாத ஒரு நிமிஷம் நினைச்சாலே நான் சந்நியாசி. வறுமையிலும் என்னை ஏற்றுக்கிட்ட, குலசாமியாட்டும் நல்லா பார்த்துக்கிட்ட, தாலி மட்டும்தான் நான் கொடுத்தேன், என் தாயாகவே நீ கிடைச்ச. என்னோட மூச்சு உன் மடி மேலே போக, நீ மட்டும் ஒத்தையில எப்படி வாழ்வ? நீ இல்லாத உலகில் எனக்கு யாரும் இல்லை, உன் நிழலாக பின்தொடர்வேன் நானும் மண்ணுக்குள்ள. ஆமாங்க, உண்மையான அன்பு ஒரு பொழுதும் பிரிவதில்லை அப்படிங்கிறத இந்த கவிதை மூலமாக நான் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஆசைப்படுறேன். நன்றி. மீண்டும் ஒரு அழகிய சிந்தனையோடு உங்கள் தமிழ் வாங்க தமிழோடு பேசுவோம்.